ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 நாள் கோர்ஸோடு ஆல்மோஸ்ட் கடைசியில வந்தாச்சு. நம்ம 16th டே இன்னைக்கு 16வது சாப்டர் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரோட கோயில்ல வந்திருக்கோம். பகவானை தொழுது நல்லா வேண்டிக்கலாம். நல்ல சாப்டர்ஸ் ஒரு வருஷம் சாப்டரும் நல்லா நமக்கு சொல்றது எப்படி இருக்கணும். இதுதான் இட்ஸ் லைஃப் மேனுவல். ஒரு ஸ்லோகத்தையும் நமக்கு வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்க கூடாது எல்லாமே கொடுத்துருக்கு. அதை நம்ம சீரியஸா எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னாக்கா அவர் லைஃப் வில் பி குட். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், ஹெரம்பன் பிரபுஜி ரெடியா இருக்கீங்களா பிரணத்தி படிக்க? ஹரே கிருஷ்ணா. ஹெரம்பன் பிரபுஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓவர் இருமலா இருக்கு. நாளைக்கு முடிக்கிற அன்னைக்கு என்னுடைய பொறுப்பு. இல்ல ஃபோர்ஸ் பண்ணல பிரபுஜி. நீங்க இருந்தீங்கன்னா தான் படிக்கலாம். நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. இல்லம்மா ரொம்ப இருமல். முடிக்கிற அன்னைக்கு நான் கண்டிப்பா மாதாஜி நான் செஞ்சிடறேன் மாதாஜி. முடிவே இல்லையே, நம்ம இந்த பாடம்னா முடியவே முடியாது. அடுத்த L2 நம்ம மீட் பண்ணிட்டே இருப்போம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு எடுத்து விடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा. ஓகே, இப்போ பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளலாம். அதுல வந்து அந்த பாடம் தான், அந்த வகுப்புல தான் நம்ம எல்லாரும் இருப்போம். என்ன எடுத்தது? ஓகே, இப்போ பகவத்கீதை இன்னைக்கு என்னது 16வது அத்தியாயம். நிறைய டிரான்சிஷன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே, தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? குவாலிட்டிஸ். தெய்வ குவாலிட்டிஸ் என்ன, தெய்வீக குவாலிட்டிஸ் என்ன, அசுர குவாலிட்டிஸ் என்ன, அதெல்லாம் நம்ம வந்து அது விபாகம் டிவிஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். அவருடைய தெய்வீக அருள் அபிச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா. கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். நான் சொல்ற போல ஒரு பிக்சர் எனக்கு சில இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அழகா வரைஞ்சிருப்பா, அப்படி பார்க்கணும். ஒரு ஃபேஸ்ல ஒரு எக்ஸ்பிரஷன் இவ்வளவு அழகா வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அத்தியாயம் 15 மறுபரிசீலனை. என்ன பார்த்தோம்? இந்த பொருள் உலகில் இருந்து விலகி இருத்தல், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு. நம்ம அந்த ஒரு மரத்தை பார்த்தோம். அரசு மரம் எப்படி இருக்கு? ஆக்சுவலா ஆலமரம் தான் இருந்தது. அது இது தலைக்கீழ இருக்கிறப்ப நம்ம இந்த உலகத்துல அந்த ஆன்மீகத்துல இருக்கிற அந்த மரத்தோடு மிரர் எஃபெக்ட் தான் நம்ம இந்த உலகத்தை பார்க்கிறோம். அப்ப நம்ம எல்லாம் கீழே அடிமட்டத்துல இருக்கும். அந்த இலைகள், வேதங்கள் எல்லாம் கட்டுண்டு அந்த மாதிரி இருக்கும். அங்கேயிருந்து முன்னுக்கு வரணும். நம்ம எல்லாம் பிணங்கின்னு இருக்கோம். இதுல பந்தத்துல பிணங்கின்னு இருக்கோம். அதுல இருந்து நம்ம விடுபட்டு மேல் உலகத்துக்கு போகணும். அப்புறம் புருஷோத்தம யோகா, இடமாற்றங்கள். புருஷோத்தம யோகா என்பது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை. அவர் எப்படி எல்லாரையும் பராமரிப்பாளராக இருக்கிறார். புருஷோத்தமர யோகம் வேற என்ன படிச்சோம்? 3 ஸ்லோகங்கள், பகவத்கீதை, வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம். ஓகே, படிச்சு முடிச்சுட்டோம். ஓகே, இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள். அசுர குணம்னா என்னது பார்க்க போறோம்? ஆழ்நிலை, அதாவது தெய்வீக குணம் and அசுர குணம் பார்க்க போறோம். 1ல இருந்து 6, அப்புறம் 7ல இருந்து 20 வரைக்கும் அசுர குணம் தான் பார்க்கவே போறோம். நிறைய இருக்கு. 21ல இருந்து 24 தேர்வு, உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். அப்ப என்னது, எப்படி போகணும்? நம்ம வந்து இப்ப மாட்டின்னு இருக்கோம். இங்க இருந்து உச்ச இலக்குன்னா எனக்கு பகவான் உலகத்துக்கு தப்பிச்சுன்னு போனோம். இங்க இருந்து எப்படி போனான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். தெரியும், இது வந்து நம்ம வந்து இதுதான் பக்தியில தான் போக முடியும். இது வந்து 16வது சாப்டரோட சொல்லுவோம். ஹேண்ட் ரைஸ். யா, பபிதா மாதாஜி ஆரம்பிங்க. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच अभयं सद्ध संशुद्धिर् ज्ञान योग व्यवस्थितिः ज्ञानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्चवम् अहिंसा सत्वम् अक्रोधस् त्याग शान्तिर् अभैषुनं दया पूदेष्व आलोक्वम् माधवं हरिर् अचापलं तेजशामा क्षमा क्षमा तेज क्षमा त्रुति शौचम अद्रोहो नादिमानिता भवन्ति संपदं दैवीम् अभिजातस्य भारत। हरे कृष्ण माताजी। there is no क्षमा தான். அதனால क्षमा. ஓகே மாதாஜி. ஓகே ஓகே, அப்ப இதுல என்னது பகவான் சொல்றார்? அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துது. அச்சமின்மைனா யூ ஷுட் நாட் ஃபியர். என்னது ஃபியர்? பகவான் தான் பார்த்துப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா ஃபியரே இருக்காது இல்லையா? சோ வந்து அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். இதெல்லாம் தான் தெய்வீக குணம். அவ இன்னும் ஒரு வாட்டி படிச்சா அவங்களுக்கு புரிஞ்சிடும். பட் இப்ப நான் படிக்கல, எனக்கு ஆல்ரெடி லேட். சோ இதெல்லாம் திரும்பி வரும் அது. ஓகே, இதெல்லாம் தான் தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இதெல்லாம் தெய்வீக குணங்கள். உன்னதமான மனிதருக்கு தான் சத்துவ குணத்தை இருக்கிறவங்க இதெல்லாம் சாரும். அவர் பாபா அந்த மாதிரி இருப்பாங்க. 16.4 மாதாஜி படிங்கோ. சாந்தி மாதாஜி. हरे कृष्ण माताजी। संभो दर्भो अभिमानश्च क्रोधः पारुष्यम् एव च अज्ञानं साविजातस्य पार्थ संपदम् आशुरीम् நல்லா படிச்சாங்க. ஸ்லோகா படிச்சாளா பபிதா மாதாஜி யாராவது? ஏன்னா அந்த மாதாஜி வரல, நீங்களும். நான் படிச்சேன் மாதாஜி. கிரேட், வெரி குட். அந்த கிளாஸ் போயிருந்தாலும் எப்படி வந்து படிச்சிருப்பாங்க. ஓகே, வெரி குட். ஓகே, பிரித்தாவின் மைந்தனே தற்பெருமை. இப்ப என்னது? இந்த டெமானிக் குவாலிட்டிஸ் போடுறா. தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், ஃபால்ஸ் ஈகோ, கோபம், கொடூரம், அறியாமை, இதெல்லாம் ஆகியவை அசுர இயல்புடையவர்களின்
குணங்கள் ஆகும். அப்ப நம்மில் உள்ள தெய்வீக குணங்களை எப்படி நம்மில் உள்ள பேயை நம்மில் உள்ள தெய்வீக குணங்களை எப்படி நம்மில் உள்ள பேயை தோற்கடிப்பது? இன்னொரு சம்திங் மிஸ்ஸிங் இல்லையா? தெய்வீக தன்மை என்னது டு கீப் இன்க்ரீசிங், அது வந்து நம்ம என்னது இன்க்ரீஸ் வளர்த்துறது எப்படி, அண்ட் நம்மில் உள்ள பேயை எப்படி தோற்கடிக்கிறது, அது எப்படி பண்ணணும், அதான் நான் படிச்சே பாக்குறேன். இன்னொரு சம்திங் மிஸ்ஸிங். ஓகே, அப்ப நம்ம கிட்ட ரெண்டும் இருக்கு. நம்ம கிட்டயே இருக்கு, எல்லாமே வரும். அந்த டைமுக்கு சமய சந்தர்ப்பம் பார்த்து எல்லாம் வரும். இப்ப நமக்கு வந்து அதெல்லாம் இது பேய் என்னது அசுரி குவாலிட்டிஸ், அதெல்லாம் எப்படி தோற்கடிச்சு நல்ல தன்மையை எப்படி உயர்த்திக்கிறது. ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் என்னது, உங்கள் நண்பர்களை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யணும். ஃபர்ஸ்ட் என்னது, சங்கம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து இப்போ ஆன்மீகத்துல என்னது சத் சங்கம் சொல்றோம் இல்லையா? ஏன்னா இதெல்லாம் லைக் மைண்டட் பீப்புளா இருப்பா, எல்லாம் பகவான் நினைச்சிருப்பாங்க. பேசும்போது இந்த வேண்டாத சச்சரவு, காசிப்பிங் இதெல்லாம் இருக்காது. அப்ப நம்ம வந்து தெய்வீகமா டாபிக் பேசும்போது நல்ல இதா இருக்கும், காமன். இதை வந்து பசங்களோட தான் போட்டிருக்காங்க. ராங் அசோசியேஷன்ல சண்டை, நீ நான் நீ எல்லாம் சண்டை வரும். வேற ஆன்மீகத்துல இருந்ததுனாக்கா எல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க. ஜபம் பண்ற அந்த மாதிரி கூட்டத்துல ஜாயின் பண்ணலாம். யூ கேன் டூ ஜப்பா. ஃபர்ஸ்ட் நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் என்னது, சுத்திகரிப்பு செயல்முறை, பக்தி சேவைகள் பண்ணலாம், கோஷமிடுதல் இந்த மாதிரி சாண்டிங் பண்ணலாம். அப்புறம் சாஸ்திரங்களை கேட்பது. இப்ப நம்ம பகவத்கீதா எல்லாம் வந்திருக்கோம், பகவத்கீதை கேட்கறது. அதனால திரும்பி அந்த பாதையில இருக்கும், நம்ம பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா அது விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் எகெயின் டு ஸ்டார்ட் இஸ் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்னு அந்த மாதிரி ஆயிடும். எதுவுமே நாட் ஒன்லி பகவத்கீதை, எதுவுமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம் பல்ல கடிச்சு ஜஸ்ட் கண்டினியூ. மேபி நடுநடுல வர முடியாதா இருக்கும், பரவாயில்ல. ஜஸ்ட் இது பணமா காசா என்ன போறது, நம்ம பாட்டுக்கு அப்ளை பண்றது. எப்ப முடியறதோ ஜாயின் பண்ண அப்ளை பண்ணிட்டோம்னா ஒரு மனசுல இருந்துட்டே இருக்கும், இல்ல கிளாஸ் இருக்கு, போகணும். அப்ப அதுக்கு இப்போ ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு பாக்கி உள்ளதுக்கு செகண்டரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவோம். அப்புறம் பிரசாதத்தை கௌரவித்தல். தினமும் பகவானுக்கு பிரசாதம் கொடுக்கணும். அதுக்குன்னு இவ்வளவுலாம் ஐட்டம் பண்ண முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு ஃபிளவர், அவர் கேட்கறதே அந்த 9th சாப்டர்ல ஒரு ஃபிளவரோ ஃப்ரூட்டோ இலையோ ஒண்ணு இல்லைன்னா தண்ணியாவது வேங்கோ தான் கேட்கறாரு. அவரு பெருசாலாம் ஒண்ணுமே கேட்கல. ஒண்ணும் இல்லையா, டெய்லி நம்ம தண்ணி பிச்சை ஏமாத்தலாம். பகவான் அதையும் பார்த்துட்டு இருக்காரு, உள்ள சாட்சியா உட்காந்து, தினமும் நீ வந்து நல்லா முசுக்கிற, எனக்கு தண்ணியை வச்சு நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. நம்ம என்ன சாப்பிடுறோமோ அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். அது அப்ப ஆனா எப்படி அது இது அவருக்கு ஆஃபர் பண்ணோம்னா அது போல காலை இது குளிச்சு இதா மடிய ஆச்சாரமா நம்ம வந்து கொஞ்சம் இதா டீசெண்டா நம்ம வந்து அதுக்கு கொடுக்கலாம். எச்செல்லாம் பண்ணாம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தென் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ எதுவுமே நம்ம வந்து என்ன வீட்டுல பண்ணாலும் நம்ம சாப்பிடுறோம், அதுக்கு வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அது ஒண்ணு மனசுல நினைச்சோம்னா அது நடந்துட்டே இருக்கும், கண்டிப்பா நடக்கும். அப்ப பிரசாதத்தை கௌரவிப்பார். அப்ப அது பிரசாதம் அவருக்கு அனுப்பி ஆஃபர் பண்ணிட்டு வைக்கிறது இல்லை, அது நம்ம சாப்பிடுவோம், அதுதான் கௌரவித்தல். So you're offering நைவேத்தியம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணினது கொடுக்கும் போது அது பிரசாதமா இருக்குது. உணவு தான் நம்ம வந்து கொடுக்குறோம், அது நைவேத்தியம் இப்போ ஆறுது எல்லாம் பகவான் எல்லாம் தொழுது எல்லாம் ஆன அப்புறம் when you receive it, it becomes பிரசாதம். நைவேத்தியம் பண்ண அப்புறம் அதே திங் தான் வெளியில வருது, நம்ம எடுத்துக்கிறோம் ஆஸ் அ பிரசாதம். அவ்வளவு வந்து இஃபெக்டிவ் அதுல இருக்கும். சோ அந்த மாதிரி இதெல்லாமே தான் சுத்திகரிப்பு செயல்முறை. இந்த மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் என்னது, கீகோ, கார்பேஜ் இன் கார்பேஜ் அவுட். அதுல என்னது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் எங்க மனசுல வந்து ஒரு எண்ணங்கள் தோன்றும். அது என்னது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் எண்ணங்கள் தான் தோணும், எண்ணங்கள் தான் வரும் நம்ம மனசுல. அதுக்கப்புறம் என்னது, வாயில அந்த வார்த்தைகளா வரும். நல்ல எண்ணங்கள் இருந்தா வாயில நல்லதுதான் வரும், கெட்ட எண்ணம் இருக்குன்னா அது சேம் அதேதான். அப்புறம் என்னது, முதல்ல அந்த வாயால சொல்றது என்ன ஆகும், ஆக்ஷனால நம்ம பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஆக்ஷன் பண்ணி அது ஒரு பழக்கமே ஆகிடும், ஹேபிட் ஆயிடும். அந்த ஹேபிட் தான் நம்மளோட கேரக்டர் நிர்ணயம் பண்ணும். கடைசியில் அது குணத்தை கொண்டு போய் விடும். அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், திஸ் இஸ் த ஃபார்முலா. கடைசியில குணம் இருந்தது, நல்ல குணமா இருந்ததுன்னா முதல்ல எண்ணமே நமக்கு நல்லதா தான் இருந்தது. ஸோ வாட் கோஸ் இன் கோஸ் அவுட் அப்படி. எஸ், நெட் ப்ராப்ளம். ஓகே, அப்ப பக்தி வாழ்க்கையை எப்போது தொடங்குவது? பிரகலாத் மகாராஜ்ல எப்ப ஆரம்பிச்சார்? ரொம்ப அட் a வெரி யங் ஏஜ், அம்மாவோட வயசுல இருக்கும் போதே ஆரம்பிச்சிட்டார். இப்ப நம்ம எப்ப ஆரம்பிக்கிறது? சின்ன வயசுல இப்படி போட்டிருக்கு, எந்த வயசுல? மிடில் ஏஜ்ல ஆரம்பிக்கணுமா, இல்ல சின்ன வயசுல ஆரம்பிக்கணுமா, இல்ல இந்த வயசு? there is no age limit at all. எப்ப வேணா ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம கிடைச்சிருக்க ஆப்பர்ச்சுனிட்டி இப்போல இருந்து ஆரம்பிக்கலாம், அவ்வளவுதான். நம்ம இதுக்கு முன்னாடி படிக்கலையா, என்ன பண்றதுன்னு அங்க வருத்தமும் பட வேண்டாம். இப்ப ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அதே பெரிய கிரேஸ் தான். இப்ப ஆரம்பிச்சு இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆல் 18 days நம்ம அட்டென்ட் பண்ண முடியறது. அதுக்கே ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ். ஒரு மாலை பகவானுக்கு ஜபிக்கலாம், டெய்லியே ஒரு மாலை. இது ஒரு எக்ஸ்ட்ரா தேங்க்ஸ் கிவிங், எனக்கு இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கே நல்லா படிக்கிறதுக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணலாம். சோ எந்த ஏஜ்ல ஆரம்பிக்கலாம்? சின்ன பேபில இருந்தா, மிடில் ஏஜா, இல்ல ஓல்ட் ஏஜ்ல ஆரம்பிக்கணுமா? விச் இஸ் பெட்டர்? ஏர்லியர் த பெட்டர். அப்ப இப்போ நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு,
அப்ப we should think as lucky. இப்ப என்ன மாறிட்டா? Yes, செல்வகுமார் படிங்க. दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सरीमता माशुच संपत्तं दैवीम् अभिजातो असि पाण्डवः. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். இதெல்லாம் சொல்லும் போது என்னது, பாண்டவா பாண்டுவின் புத்திரனே நீ ஆனா வந்து நல்ல தெய்வீக குணங்களோட தான் நீ பிறந்திருக்க, ஆனா நீ கவலைப்படாதே. இன் ஜெனரல் அவர் சொல்ற அசுர குணங்கள் வந்து பந்தப்படுது, பாவ செயல் அந்த மாதிரி வரும். தெய்வீக குணங்கள் என்னது முக்தி கிடைக்கும் அப்படின்னு. அடுத்தது விஜயஸ்திவனை மாதாஜி படிங்க. இல்ல ஃபர்ஸ்ட் டைம் அதெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்றேன்னா எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். அப்புறம் செகண்ட் इत्वौ बौद्ध सर्कौ लोके अस्मिन् तैव आशुर एव च दैवो विस्तरश प्रगोत्त आशुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இதுல போட்டேன் இல்லையா, அந்த ஏகாதசியோட போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏகாதசி நிறைய குரூப் இருக்குல்ல, ஒரு இதுல நான் போடுவேன். ஐ திங்க் அதுல போட்டேன்னு நினைச்சேன். L2ல எல்லாரும் எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க. இப்போ ஜனவரியில படிச்சிருக்காங்க. இப்போ ஏப்ரல் இல்லையா, இல்ல மார்ச், இந்த 3 மாசத்துல அது அப்படி இம்ப்ரூவ்ட் அ லாட். சோ அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம் ஏகாதசியில. அப்புறம் நம்ம பேர் வந்தா தானே சொல்ல போறோம். எல்லாம் காம்படிஷன் இருக்கணும், இல்ல அதுல எல்லாம் காம்படிஷன் வேணும், அதுல எல்லாம் பேராசை வேணும். எஸ் நான் பார்ட்டிசிபேட் பண்றேன் அப்படின்னு. ஓகே ஓகே பண்ணுங்க மாதாஜி, எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. ஓகே, லெவல் 2 அப்ளை பண்ணிருக்க மாதாஜி. இல்ல லெவல் 2 இல்ல, இந்த இது ஏகாதசி. ஓகே ஓகே, எல்லாம் நம்ம போடுறோம் எல்லாம். எஸ் நான் இருக்கேன். ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இருக்கா, போக் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆல்மோஸ்ட் முடியறதுக்கு ஆயிடுத்து. எனக்கே தெரியல, நான் கிளாஸ்ல முடிஞ்சு பார்த்தா ஏதோ ஆஃப்டர்நூன் போக், ஐ திங்க் சண்டே அன்னைக்கு பார்த்தா இமிடியேட்டா யாருக்கெல்லாம் முடியுமோ எல்லாரும் பார்க்கட்டும், என்னதான் பண்றாங்க பார்க்கலாம். ஒரு ஆரத்தி பண்ணுவா, வாட் எவர், யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்களோ அதெல்லாம் பார்க்கலாம். ஓகே மாதாஜி, அப்ளை பண்ணுங்க. கோயிலோட எப்பவுமே அந்த இது ஐடி ரெடியா வச்சுக்கோங்க. சம்திங் ஆர் அதர் வில் கீப் ஹேப்பனிங். அப்ப நமக்கு என்ன சும்மா தானே உட்கார்ந்துக்கும் போது அது பார்க்கலாமே இல்லையா. யா ஓகே மாதாஜி. அப்ப பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாயுகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். அந்த மாதிரி 2 பேர் இருக்காங்க, ஒருத்தர் தெய்வீகமானவர், ஒருத்தர் அசுரர்கள். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடம் வந்து கேட்பாய். நம்ம பார்த்தோமே, அதுல 4-5 தான் கொடுத்துருக்கு. இனிமேதான் டீட்டெயிலா அவர் சொல்ல போறார். நிறைய இருக்கு, அசுரிக் குவாலிட்டிஸ் நிறைய இருக்கு. இப்ப அதை வந்து இந்த மாதிரி 2 விதமான மக்கள் இருக்கார்கள். ஒருத்தன் கொலை பண்றான், ஒருத்தன் சோரி என்னது திருடுறான், என்னன்னு தெரியல, பிச்சை எடுக்கிறான்னு நினைக்கிறேன், குழந்தைகள் சின்ன குழந்தை, வாட்டவர். சோ இந்த மாதிரி நிறைய ஆசுரிக் குவாலிட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இப்ப அவர் பகவான் சொல்ல போறார். என்னது 16.7. எனிபடி ஃபர்ஸ்ட் டைமர்ஸ்? அரவிந்த் பிரபுஜி or somebody? யாருமே இல்லையா? பாக்யலட்சுமி மாதாஜி படிங்கோ. ஃப்ரீயா இல்ல, பாக்யலட்சுமி மாதாஜி ஃப்ரீ இல்ல. இந்திராணி மாதாஜி படிக்கிறளா? பாக்யலட்சுமி மாதாஜி படிங்கோ. தெரியல மாட்டேன். எழுத்து தெரியலையா? பிரவೃತ್ತಿಂ ச நிவೃத்திம் ச ஜனானா எழுத்து தெரியல மாதாஜி. ஓகே மாதாஜி, நோ ஹரே ப்ராப்ளம். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்ரா தேவி படிங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. हरे कृष्ण माताजी. प्रवृत्तिं स निवृत्तिं च जनान विदुर आसुराः न शौसं नाभि सासारो न सत्यं तेषु विद्यते. ஹரே கிருஷ்ணா. எஸ், हरे कृष्ण. தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. ஏன்னா அவன் வந்து ஒண்ணு ஸ்கிரிப்சரை ஃபாலோ பண்ண மாட்டான், பகவான நம்பிக்கை இல்லை. நேச்சுரலி இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் ஒன்னும் நல்லதுக்கே போக மாட்டாங்க. சோ தே வோன்ட் நோ. நமக்கே இப்ப பகவத்கீதா கிளாஸ்க்கு முன்னாடி எல்லாம் நமக்கு டீட்டெயில் தெரியாது. இந்த மாதிரி பகவத்கீதா எல்லாம் ஆரம்பிச்சப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு புரிய வருது. சோ நம்ம வந்து அதுவும் ஆசுரிக்கு இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அசுரத்தனம் இருக்கிறவளுக்கு இது வந்து என்ன செய்யணும், எது நல்லது எது கெட்டது ஒண்ணும் தெரியாது. தூய்மையோ முறையான நடத்தியோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. எஸ், இந்திராணி பிரபுஜியா, இந்திராணி மாதாஜியா, யார் இது படிக்கிறளா? பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன். படிங்க. அசத்தியம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆகு அனீஸ்வரம் அவரஸ்வர சம்பூதம் கிம் அந்நியத் காம ஐதுகம். கிரேட்டா படிச்சார் பிரபுஜி, ஃபாஸ்டா படிச்சிட்டார். வெரி குட்.
அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். என்ன படிச்ச முட்டாள்கள் அவெல்லாம் படிச்சிருக்காங்க, பௌதிக உலகத்தை படிச்சு, ஆனா என்ன பெரிய முட்டாள். அப்ப அவ என்ன நினைக்கிறாங்க, இந்த மாயை இதெல்லாமே மாயை, நம்ம பௌதிகம் ஜெகன் மித்யா அப்படின்னு தானே அவ சொல்லுவான். ஜெகன் வந்து உலகமே ஒரு மாயையில தான் இருக்கு, அது உலகம் வந்து ஒரு பொய், அப்புறம் அஸ்திவாரமே கிடையாது, இதெல்லாம் கெமிக்கல்ஸ் எல்லாம் சயின்டிபிக்கா எல்லாமே சொல்லுவான். அண்ட் கட்டுப்படுத்த ஒரு கடவுள்ல அந்த மாதிரி எல்லாம் யாரும் கட்டுப்படுத்துறது யாரும் கிடையாது, அந்த மாதிரி சொல்லுவார்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். they have their own philosophy. அவ வந்து எல்லாம் காமத்து இச்சையினாலதான் எல்லாமே பிறக்கிறது அந்த அப்படின்னு சொல்லிட்டு they have their way of understanding. அப்புறம் நல்ல ஓகே, நல்ல ஆப்பிளுக்கும் அழுகிய ஆப்பிளுக்கும் ஒரு கம்பாரிசன் கொடுத்துருக்கு. இப்ப நம்ம வந்து நல்ல வாக்கூட இருந்ததுனாக்கா நம்மளும் கூடத்தை என்ன சொல்லுவா இல்லையா, என்னது நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அது ஒரு இது பூ கூட அந்த நாரும் மணக்கும் வழி அந்த மாதிரி. ஆனா ஒரு கெட்ட சங்கம், ஒரு கெட்டது இருந்தா போதும், அங்க இருக்கிற ஒரு ஆப்பிள் இல்ல பாக்கி எல்லா ஆப்பிளும் அது வந்து அழுக வச்சிடும் அந்த மாதிரி. ஆனா எப்படி மல்லிகை நல்லதா ஒரு மல்லிகை பொருள்னு என்னது, அது கழுவி கூடத்துல கூடி ஒரு இது என்னது இந்த கச்சரா போடுறோமே அந்த டப்பாவை கூட அது வந்து மணக்க வச்சிடும். அது எங்க இருந்தாலும் சேர்ந்த நாரும் மணக்கும் சேர்ந்து அதான் ஸ்டார்டிங் மறந்து போயிடுது, பூவும் சேர்ந்து நாரும் மணக்கும். கரெக்ட். சோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும் இல்லையா. அப்ப ஆனா என்னது இந்த மாதிரி இப்ப மனுஷாலும் இருப்பா உலகத்துல. அப்ப நம்ம கொஞ்சம் அவாக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிறது நல்லது, இல்லாட்டா நம்மளும் அழிஞ்சு போயிடும். நமக்கு தெரியாது எப்ப ஸ்டார்டிங் வழியா ஆரம்பிக்கணும்னே தெரியாது, ஏதோ பேச்சு கொடுத்து கடைசியில் பார்த்தா நம்மளும் அவாழ மாதிரி ஆயிடும். அதனால இது ஹரே கிருஷ்ணா. எஸ், யாரா படிக்கிறா? ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்ப புத்தயः பிரபவந்த்யுக்ர கர்மாணः க்ஷயாய ஜகதோ அஹிதாக. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். திஸ் இன்க்ளூட்ஸ் இந்த சயின்டிபிக்கா இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த யாரு இது என்னது பாம்பு எல்லாம் தயாரிக்கிறாங்க சயின்டிஸ்ட்லாம் எல்லாரும் இது பண்றான் டு சேஃப்கார்ட் அவர்செல்வ்ஸ் ஃப்ரம் தி இது. அவன் அந்த இதுலதான் பண்றான். ஆனா இதுல எத்தனை பேர் ஒரு வார் நடந்தாலும் எத்தனை பேர் அழிஞ்சு போறா இல்லையா. சோ இவன் வந்து இந்த மாதிரி வந்து அறிவில்லாதவர்கள், பகவத்கீதா அவளெல்லாம் அறிவில்லாதவர்கள் தான் கொடுத்திருக்கு. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்கள் தம்மையும் இழக்கிறாங்க, விழுந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தையும் அழிக்கிறதுக்கு அவங்க வந்து பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். சோ இந்த மாதிரி இதெல்லாம் நாட் குட் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப எல்லாருமா நல்ல செயல்லாம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு. எஸ், ஹரே கிருஷ்ணா. எஸ், காமம் ஆஸ்ரித்ய துஷ்டம் தம்பமான மதான்விதாக மோகாத் கிரஹீத்வா சத் கிராஹான் பிரவர்த்தந்தே அசுச்சி விரதாக. எஸ், அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். என்னது என்னெல்லாம் போட்டிருக்குதுல, 4 பேசிக் பிரின்சிபல் வாட் ISKCON is asking us to follow is 4 பிரின்சிபல் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. there should not be any illicit relationship, wedlock, ப்ராப்பரா கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அந்த பார்ட்னர் கூட தான் நம்ம வந்து லைஃப் லாங் நம்ம இருக்கணும். Other than that, you should not have any relation. Intoxication, that can be intoxication anything. கள்ளு மாத்திரம் இல்ல, சிகரெட் மாத்திரம் இல்ல, ஈவன் டீ காஃபி கூட ஒரு இன்டாக்சிகேஷன். ஏன்னா அது குடிச்சா ஒரு கிக்கு கிடைக்கிறது சொல்லுவாங்க சில பேர். ஏன்னா அது குடிக்கலைன்னா தலைவலி வருதுன்னு என்ன அர்த்தம், அது குடிச்ச தலைவலி வரலைன்னா அது ஒரு என்னத்தையோ பண்றது உள்ள. இட் இஸ் ஒர்க்கிங் ஆன் யூ. கெஃபைன் இருக்கு, கெஃபைன் இஸ் பேட் தான் சொல்றாங்க. சோ நம்ம ஏதோ ஒரு பிறந்த குழந்தை காஃபி குடிச்சு பழகிருக்குமா இல்ல, ஒரு 4-5 வயசுலயே குடிச்சிருக்குமா கிடையாது, 10, 12, 15 எஸ் அப்ப ஸ்டார்ட் பண்ணிருப்போம். அப்ப ஆரம்பிச்சதுதான். இப்ப என்ன லெவல் வந்து காப்பி குடிக்கலன்னா தலைவலி, காப்பி குடிக்கலாம் அது சரியில்லை இது சரி அப்படின்னு. இப்ப நம்ம தான் அதை பழக்கப்படுத்திப்போம். யூ ஷுட் நாட் பி அடிக்டட் டு எனிதிங். மெயினா என்ன, குடிக்கிறத பத்தி இல்ல, அந்த குடிச்சாதான் ஆகும் அந்த லெவலுக்கு நம்ம போயிட்டோம்னாக்கா தென் யூ ஆர் அடிக்ட். அதுல இருந்து விடுபடணும். ஸோ இன்டாக்சிகேஷன் கூடாது. அப்புறம் மீட் ஈட்டிங், இது நான்வெஜ், அது வந்து மீட்லாம் என்ன கொடுத்துருக்காங்க தெரியல, நான்வெஜ் ஸ்பெஷலி அனிமல்ஸை கீல் பண்ணி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பல்லெல்லாம் அதுக்கெல்லாம் ட்ரெயினே ஆகல. நமக்கு வந்து we are all ample. இவர் சொல்லியிருக்காரு பிரபுபாதா நிறைய புக்ஸ்ல எழுதுறாரு, we have ample food for humans to eat. நிறைய காய்கறிகளும் இதுவும் நிறைய விளைச்சல் இருக்கு. மனுஷாளுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா ஓகே, அனிமலை கொன்னு சாப்பிடலாம், அதுதான் ஆம்பிள் ஃபுட் இருக்கே, நிறைய விளையாடுது. அப்புறம் என்னத்துக்கு ஒரு உசுரை கொன்னு சாப்பிடணும் அப்படிங்கிற.
அப்புறம் கேம்பிளிங், பணத்தை வச்சு கேம்பிள் பண்றதும் வந்து கூடாது. இது 4 வந்து பிரின்சிபல் வி ஹேவ் டு ஃபாலோ. எஸ், அது வந்து இஸ்கானோட இதுலதான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கு. சோ இதுல என்ன கொடுத்துருக்கு, அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்துடன் தஞ்சமடைதல வந்து ஒரு ஏதோ ஒரு ஆசை இருக்கும், அவ்வளவு பேராசை, அதுல தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அப்புறம் என்னது, தூய்மையற்ற விரதங்கள் நமக்கு மனசு போல ஏதோ ஒண்ணு விரதம் இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், வியாழன் சண்டே எப்ப வேணும்னாலும் ஒரு விரதம், எப்படி வேணாலும் விரதம், அப்படி எல்லாம் இருப்பாங்க. பட் ஸ்கிரிப்சர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. எப்படி சொல்லியிருப்பாங்களோ அதுதான் பண்ணணும். நம்மளே ஹார்ம் பண்ணிக்கிற இதெல்லாம் கூட வச்சுட்டு இருப்பாங்க சில பேர். அது அக்னி மதிக்கிறது அண்ட் அது எது கொடுத்திருக்கோ அதுதான் நம்ம பண்ணணும். நம்மளே கிரியேட் பண்ணி ஒண்ணும் பண்ணக்கூடாது. தூய்மையற்ற விரதங்கள் ஈடுபட்டு அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறார்கள். ஏன்னா அந்த ஏதோ கிடைக்கும்னு சொல்லிட்டு தானே அதை பண்றா இல்லையா. சும்மா ஒருத்தன் வந்து நான் நெருப்பு அதுக்கு என்ன சொல்லுவா, அக்னி மதிக்கிறேன் நான் என்ன சொல்லுவா இல்லையா, அது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பண்ண மாட்டேன். எனக்கு வந்து என்னவோ கிடைக்கணும், அப்ப நான் அதை பண்றேன், ஒரு அங்க பிரதட்சணம் பண்றேன். அப்போ எதுக்கு அவன் வேண்டிப்போம், ஏதோ ஆகணும், அதனால அவன் பண்ணுவான். இது வந்து பொருள்ல அவ்வளவு ஆசை. எனக்கு ஞானம் வரணும், எனக்கு நிறைய பகவத்கீதா படிக்கணும், அதனால நம்ம யாரும் பண்ண மாட்டாங்க. பொருள் மேல ஆசை அது இருக்கிறதுனால தான் அவங்க பண்றாங்க. சோ அதெல்லாம் வந்து we should avoid. இதெல்லாம் தான் அசுரத்தனம் அப்படின்னு போட்டுருக்கு. அசுரத்தனம் நிறைய போட்டுருக்கு. சிந்தாம் அபரிமேயாம் ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதாः காமோபபோக பரமா ஏதாவத் இதி நிश्चिताः ஆஷா பாஷஹதே பக்தாः காமக்ரோத பராயணாः ஈஹந்தே காமபோகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். Sanskrit is better. தமிழ் கொஞ்சம் கடகுடா விடுவாங்க. ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது. ஒரு நாகரிகம் என்ன அர்த்தம், மெயினா நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறது ஒரு நாகரிகம். அது துணியா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், எல்லாமே நாகரிகத்துக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம புலன்களை வந்து திருப்திப்படுத்துறது. அதுக்கு வேண்டிதான் அந்த மாதிரி நாகரிகம்னு சொல்லி அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதியுள்ள வரை அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவைதான் இருக்கும். அதை திருப்தி பண்ணும், இதை திருப்தி பண்ணும், கண்ணால இதை பார்க்கணும், காதால இது கேட்கணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். சோ அதெல்லாம் வந்து அளக்கவே முடியாது, அவ்வளவு ஆசைகள் இருக்கும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அந்நியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். மெயினா இவ்வளவு சாப்பிடறதுக்கு எவ்வளவுதான் வேணும் இல்லையா. இப்ப நம்ம அப்படி பார்த்தா ஒரு 6 அடி இது போரும், நமக்கு அவ்வளவுதான் வேணும். நம்ம போகும்போது அந்த மண்ணு தான் என்னது, அவ்வளவுதான் இடம் நமக்கு வேணும். ஆனா நம்ம என்னது, பெரிய வீடு வேணும், நிறைய லேண்ட் வேணும், அங்க ஒரு சீப்பா கிடைக்கிறதுன்னு அதை வாங்கி போட்டு இதை வாங்கி போட்டு அந்த உடலுக்கு ஒரு அலங்காரம் இல்ல, நிறைய நிலமோ பண்றோம் இல்லையா. சோ அநியாயமான வழிகளில் அப்ப அதெல்லாம் வாங்கணும்னா பணம் வேணுமே. அப்ப அநியாயமாக செல்வத்தையும் அவங்க வந்து சேகரிக்கிறாங்க அப்படின்னு. எஸ், அடுத்தது 13, 14, 15. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி, படிங்க. இதம் அத்ய மயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரகம் இதம் அஸ்தீதம் அபிமே பவிஷ்யதி புனர்ஜனம் அசௌ மயா அதா ஐனிஷ்யே சத்ரு அனிஷ்யே சாபரான அபி ஈஸ்வரோ அகம் போகி சித்தோ அகம் பலவான் சுகி ஆட்சியோ அபி ஜனவான் அஸ்மி கோன்யே அந்யோ சுதி சத்ரு யோமயா யசோ தாஸ்யாமி மோதேஷ்ய ஹிதி அஞ்ஞான விமோகிதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு, ஹரே கிருஷ்ணா, இதுல வந்து மீனிங் கொடுத்திருக்கான். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகிறான். அவன் என்ன என்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அதான் ஆக்சுவலி இதுல கூட நம்ம பேங்க்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் சம்மதிக்கணும் இல்லையா,
அதெல்லாம் கூட பாவம் தான் சொல்றான். நம்ம போட்ட பணம் தான், ஆனா நம்ம உழைச்சு சம்பாதிக்கிற பணமா அது இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறது இல்லை. ஏன் அது சும்மா அவ பேங்க்ல வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு போடுறா வாட் எவர் இன்ட்ரெஸ்ட். ஆனா வந்து அது கூட நம்ம சம்பாதிச்சது இது பணம் கிடையாது. நம்ம உழைச்சு சம்பாதிச்ச பணம் தான் நிலைச்சு நிற்கும். பாக்கி உள்ளதெல்லாம் இதுதான். நான் வந்து பாவம் சொல்லிட்டு ஏதோ ஒரு குருஜி சொன்னதை நான் சொல்றேன். சோ அது தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விடுவேன். என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவார். நானே எல்லாவற்றிற்கும் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். எல்லாம் நான். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ள. எல்லாத்தையும் பார்த்தா நான் இருக்கும். அதுதான் அறியாத்தான். மெயினா நான் சொல்றதே பெரிய அறியாத்தான். அப்புறம் அந்த இதுல திஸ் இஸ் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அது அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அசுரி. எஸ். இப்ப யுகங்கள், சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்ப தெய்வீக குணங்கள் யார்கிட்ட இருந்தது, அசுர குணம் யார்கிட்ட இருந்தது, இடம் எந்த இடத்துல இருந்து. இப்ப சத்திய யுகத்துல வந்து தெய்வீக குணம் யாரு, வராகதேவன். அசுர குணம் ஹிரண்யக்ஷன். அவளோட வந்து சண்டை நடந்தது யாரு, எங்க அவங்க இருந்தாங்க, வெவ்வேறு கிரகங்கள்ல இருந்தாங்க. அப்போ ஒரு கிரகத்துல வந்து தெய்வீக குணம் உள்ள அவரும் அசுர குணத்துல உள்ள வேற கிரகத்திலையும் இருந்து அவங்க சண்டை போட்டு வந்து யார் ஜெயிச்சா, ஃபைனலி தெய்வீக குணம் தான் ஜெயிக்க போறது. அப்புறம் திரேதா யுகத்துல இருந்தது ராமரும் ராவணனும். அவர் வந்து வெவ்வேறு நாடுகள்ல இருந்தார். துவாபர யுகத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள் ஒரே குடும்பத்துல, நல்லவர்களும் தீயவர்களும் ஒரே குடும்பத்துல காணப்பட்டது. கலியுகத்துல எப்படி பணிவு, பிறருக்கு உதவுதல், சகிப்புத்தன்மை போன்றவை, கோபம், பேராசை, பொறாமை, காமம், இதெல்லாம் ஒரே நபர், அதே நபர்ல ரெண்டுமே நமக்கு தெரியும். கலியுகத்துல அதுதான் ஸ்பெஷாலிட்டி. என்னன்னாக்கா ஒரே நபர்கிட்ட வந்து இது ஆசுரி குவாலிட்டிஸும் இருக்கும், தெய்வீக குவாலிட்டிஸும் இருக்கும். அது ஒரு ஜஸ்ட் ஒரு சார்ட் மாதிரி. அப்புறம் சத்தியயுகம், வராதேவர் மற்றும் ஹிரண்யாக்ஷன் வெவ்வேறு கிரகங்களில் இருந்தார்கள். அவர் வந்து இது வராக அவதாரத்துல இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. பூமியை மீட்டு கொண்டு வர, பூமியை வந்து தண்ணிக்குள்ள தள்ளிட்டார் அந்த இது ஹிரண்யாக்ஷன். அதை வந்து இவர் வராதேவர் வந்து அவர் அதை மீட்டு பூமியை வந்து காப்பாத்தி, பூமாதேவியை காப்பாத்தி இவரை வந்து சண்டை போட்டு அழிக்கிறார். வராக. திரேதா யுகத்தை என்னது, ராமரும் ராவணன். ராமாயணம் எல்லாரும் தெரியும். வெவ்வேறு நாடுகள்ல இருந்தார்கள். அவ வந்து இதை ஃபைட் பண்ணி அண்ட் ஹூ வந்தவார் டெஃபினெட்லி ஒரு நல்ல இதுதான், நல்லவர்கள் தான் ஜெயித்தார். ஒரு துவாபர யுகம் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரே குடும்பத்தில், அவர் ரெண்டு பேரும் ஒரே குடும்பம், ஆசுரி குவாலிட்டிஸ் அண்ட் தெய்வீக குவாலிட்டிஸ் அப்படி காணப்பட்டது. இப்ப கலியுகத்துல எப்படி ஒரே நபரின் தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் காணப்படுகிறது. அவரே வந்து ஹாப்பியாவும் இருப்பார், சேடாவும் இருப்பான். அண்ட் தே வில் ஃபைட் ஆல்சோ வித் ஆல் குவாலிட்டிஸ். மனிதர்களில் 4 குறைபாடுகள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி பகவத்கீதால இல்லை, வேற ஏதோ ஸ்கிரிப்சர்ஸ்ல எடுத்து போட்டுருக்கு. பட் பெட்டர் டு லேர்ன். இது வந்து 4 குறைபாடுகள் மனிதர்களில் எப்பவுமே காணப்படும். என்னது, தவறுகளை செய்பவன். ஒரு மனுஷன் இருந்தனா தவறு செய்து அவன் படிப்போம். சோ அவன் வந்து தவறு செய்பவன். அப்புறம் என்னது, நிறைவற்ற புலன்கள் உடையவன். நிறைவற்ற, அதான் இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். கண்ணால பார்த்தேன் அதுதான் நிஜம் நம்ம சொல்ல முடியாது. நீ கண்ணால பாக்குறதும் பொய், காதால கேட்கறதும் பொய் நம்ம சொல்றோமே, அதே மாதிரிதான். ஏன்னா நம்ம ஒரு கண்ணோட்டத்துல பார்த்திருப்போம், வேறொருத்தன் வேற கண்ணோட்டத்துல பார்த்திருப்போம். தட் கேன் பி ரைட். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே கரெக்ட்னு சொல்ல முடியாது. இப்ப நம்மளோட புலன்கள் வந்து நிறைவற்ற, இம்பர்ஃபெக்ட். அப்புறம் மற்றவர்களை ஏமாற்றும் போக்கூடியவர், சீட் ப்ரொபென்சிட்டி இருக்கு நம்ம கிட்ட. எப்படியா ஒருத்தனை ஏமாத்திடணும், அதுல நமக்கு ஒரு லாபம் கிடைக்குன்னா ஒரு சின்ன பொய்யாவது சொல்லுவோம், சின்ன ஒரு ஏமாத்தி நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது லேட்டா ஆபீஸ் போறது போது ஏதாவது சொல்லிடுவோம், பஸ் கிடைக்கல, அது இது ஏதாவது சொல்லுவோம், சின்ன பொய்யோ எப்படி அவனை ஏமாத்திட்டோம் இல்லையா அப்படின்னு ஒரு திருப்தி நமக்கு. ஸோ அந்த சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நிறைய இருக்கும் நம்ம ஹியூமன் பீயிங்ல. அப்புறம் மாயையில் சிக்கியவன், இது வந்து ஜஸ்ட் ஒரு மாயை மாதிரி இருக்கு, அப்படி நிற்கிறா போலியும் இருக்கு, படுத்து நிற்கிறா போலியும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளோட வந்து நம்ம we are all illusioned. நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்காது. we are all always illusioned தான் இருப்போம் நம்ம. ஸோ மாயையில் நம்ம வந்து சிக்கி இருப்போம். இதுதான் மனிதர்களின் 4 குறைபாடுகள். 16.16 and 17. மாதாஜி படிக்கிறேன். படிங்க செல்வகுமார் பிரபுஜி. யாரும் படிக்கலன்னா நான் படிப்பேன், அவ்வளவுதான். अनेक चित्त विप्रांता मोहजाल स्मावृताः प्रसक्तात् कामपोकेषु पतन्ति नरके अशुच्छौ आत्मसंभाविता सप्ता तनमाना मदान्विता
यजन्ते नाम यज्ञस्ते तम्पेन विधिपूर्वकम्. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். அப்ப என்னது, அநேக கவலைகளும் இருக்கும், அவளுக்கு குழப்பம் இருக்கும், மோகம்ங்கிற வலையில சிக்கி சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்துல சிக்கி அதுல மாட்டிண்டு அதுல பற்று ஆகி அவ நரகத்துக்கு தான் அவங்க எல்லாம் போவாங்க. இந்த 14.14 என்ன போட்டுருக்கு, செல்வத்தாலும் போய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, நல்ல பணம் இருக்குதுனாக்கா இல்ல, இப்ப நம்ம அந்த இது சொன்னோம் இல்லையா, இந்த ஜென்மத்துல நமக்கு we could not, இப்ப 100% நம்ம கிடைக்கல, ஒரு 92% தான் நம்ம ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கோம். இன்னொரு 8% வேண்டி நம்ம திரும்பி ஒரு ஹியூமன் பீயிங்கா திரும்பி டெஃபினட்டா ஒரு ஹியூமன் பீயிங் ஜென்மம் தான் கொடுப்பார் பகவான். ஏன்னா ஆல்மோஸ்ட் 92 வந்தாச்சு, இன்னும் ஒரு 8னா ஒரு கழுதையோ புலியோ பூனையோ நாயோலாம் பிறக்க வைக்க மாட்டார். ஏன்னா அதுகளுக்கு தான் ஒண்ணுமே புண்ணியம் பண்ண தெரியாது, பாவம் பண்ண தெரியாது, ஜபம் பண்ண தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஒரு ஹியூமன் பீங்கா டெஃபினட்டா. ஆனா எப்படி செல்வந்தர் வீட்லயோ நல்ல ஒரு ஆன்மீக வீட்லயோ பிறக்க வைப்பார். ஆனாலும் என்ன கேட்ச் இருக்காங்க, செல்வந்தர் வீட்டுல பிறந்தா ஒரு இது வந்துடும், ஏதாவது ஃப்ரீடம் இருக்கே நமக்கு தான் எல்லாம் பணம் இருக்கே, அப்ப நான் எதுக்கு நல்லதா எதுக்கு உபயோகப்படும், பணம் இருந்தா கொஞ்சம் இது மாறும், அப்ப அந்த சான்ஸ் இருக்கு, விழறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப எப்பவுமே நமக்கு ஹியூமன் பீயிங்க்கு விழறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. நம்ம ஆன்மீகத்தை முன்னேறணும்னா கான்சியஸ் எஃபர்ட் போட்டு அது போயிட்டே தான் இருக்கணும். அடுத்த ஜென்மத்துல ஒரு 8% தானே இருக்கேன்னு சொல்லிட்டு நல்ல வீட்டுல பிறந்தா போல ஆயிடுமா. செல்வந்தர் வீட்டுல ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, பணத்துக்கு இது கஷ்டம் இருக்காது. அப்ப நமக்கு அந்த டென்ஷன் இல்லாம நம்ம படி ஜப்பா பண்ணலாம். ஒரு ஏழைகிட்ட போயிட்டு நீ பணம் சம்பாதிக்காதே, நீ இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணு, ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லி வேலைக்கு போது கூலி வேலை பண்ற ஒருத்தர் இருக்கா, கூலி டெய்லி கொண்டு வந்த காசு வச்சுதான் அன்னைக்கு சமைக்க முடியும். அந்த மாதிரி அவனை போயிட்டு கிருஷ்ணா ராமாக்கு சொல்லிட்டு அப்படின்னா பண்ணுவனா, டெஃபினெட்லி மாட்டான். அவனுக்கு டிபெண்ட் பண்ணிட்டு நிறைய பேர் இருக்கா. சோ அந்த செல்வந்தர் வீட்டுல என்னது, அந்த ஒரு கஷ்டம் இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, அதனால அப்படி சொல்லியிருக்கா. அதனால ஹியூமன் பீங்கோட மென்டாலிட்டி எப்படி, இந்த மாதிரி கொடுத்தாலும் வழுக்கி விழறதுக்கு சான்ஸ் இருக்கு. இங்கதான் பணம் இருக்கே, எல்லாம் இருக்கு, நான் எதுக்கு படிக்கணும், எல்லாம் ரெடியா இருக்கு, எனக்கு ஜாப் எல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை, நல்ல பிசினஸ் எல்லாம் இருக்கு, நான் பெரியவன் அப்புறம் அந்த எம்டி நான் தான், அவன் சின்ன குழந்தையிலேயே அவனுக்கு டிசைட் ஆகும். சோ வழுக்கி விழறதுக்கு எல்லா சான்ஸ் இருக்கு. அதனால பணம் அதுதான் இங்க போட்டிருக்கு, என்னது, செல்வத்தாலும் அப்புறம் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்ப்பத்துடன் யாகங்களை செய்கின்றனர். யாகம்னா பண்ணுவா, ஆனா பெயரளவுல ஏதோ ஒரு கிரக பிரவேசம் ஏதோ சம்திங் ஒரு யாகம் பண்ணுவா, ஒரு போர்டு போட்டு எல்லாரையும் வர வச்சு பெரிய தாம் தூம் பண்ணி, அதுல இது கிடையாது, என்னது ஆன்மீகம் தெரியாது, அதுல ஒண்ணு பக்தி இருக்காது, சொல்லி ஒரு தம்பட்டம் தான் இருக்கும் அதுல. சோ அந்த மாதிரி யாகம் பண்ணுவான், ஆனா உள்ள காட்டுறதுக்கு வேண்டி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. 16.18 அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாக மாமாத்ம பரதேஹேஷு பிரத்விஷந்தோ அப்யசூயகாஹ. இது பாருங்க இல்லையா, எஸ், அகங்காரம் என்னெல்லாம் இருக்கு, அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். இது இவரோட என்னது, இவரு ஜராசந்தன், மாதாஜி பாகியலட்சுமி மாதாஜி. ஜராசந்தன் இவரோட கசின் தான். மாதாஜி, இது சிசுபாலன் மாதாஜி. சிசுபாலன் தானே, அன்னைக்கு நான் சிசுபாலன் நீங்க சொன்ன ஜராசந்தன் ஸ்டோரி தான் சிசுபாலன் தான். ஓகே, ஸ்டோரி தான் டிஃபரெண்ட். ஓகே, நான் அதை கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். சிசுபாலன், எஸ், சிசுபாலன் இந்த இது அவரோட கசின் தான். ஆனா அவர் மிஸ்டேக் அம்மாட்ட இவர் ப்ராமிஸ் பண்றாரு. என்ன எடுக்கிறேன் ஒரே ஒரு நிமிஷம். இந்த 100 தப்பு பண்றது வரைக்கும் நான் அவனை மன்னிச்சுடுவேன், 101வது தப்பு பண்ணானாக்கா அவனை வெட்டி சாச்சுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதே போல நடக்கிறது, 101வது தப்பு அவர் எதிர்த்து பேசி ரொம்ப அவமதிச்சு எல்லாம் பண்ணும்போது ஏதோ ஒரு யாகம் போதுதான் இல்லையா, இவரெல்லாம் இருக்கா, பாண்டவாசலா இருக்கா. அப்ப இவர் அந்த சக்கரத்தை ஏவி அவரை கொலை பண்ணி, அது ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கு. அன்னைக்கு பாகியலட்சுமி மாதாஜி சொன்னாங்க. ஒண்ணு அந்த பேர்ல எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஐ திங்க் சிசுபால் தான் இல்லையா மாதாஜி, அன்னைக்கு சிசுபால் சொன்னேன், ஆனா வேற ஏதோ சொல்லி சொன்னேன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இவருக்கு குழந்தையா பிறந்தப்ப 3 கண்ணு இருக்கு மாதாஜி. உறவினர்லாம் பாப்பாங்க. கிருஷ்ணருக்கு உறவினர் தான், அத்தை பையன் நினைக்கிறேன். அவர் பார்க்கும்போது அந்த கண்ணு மறைஞ்சிடும்.
அப்ப யாரு பார்க்கும்போது கண்ணு மறையுதோ அவங்களாலதான் இவருக்கு இந்த குழந்தைக்கு மரணம் இருக்கும். அப்ப அவங்க அம்மா சொல்லுவாங்க, என் பிள்ளை செய்யற 100 தவற பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி 3 கண்ணு. அந்த இவருக்கு வந்து ஜராசந்தன் 2 பாகமா இருப்பார். 2 பாகமா இருப்பார். நான் அதை கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். சிசுபால் தான் 2 பாகம் நினைச்சேன். கரெக்ட். எஸ். 16.90. அதனால அந்த கிருஷ்ணா புக் ரீடிங் எல்லாம் பண்ணணும். பண்ணாலும் சடன்லி இப்ப இந்த எல்லா கேரக்டரும் இப்படி சுத்தின்னு தான் இருக்கும். 16.9. தான் அகம் திஷத क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम् यजस्रम् अशुभान् ஆசுரிஷ்வ ஏவ யோனிஷு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். என்னது பொறாமையா இருக்கிறவங்க, கருணை இல்லாம இந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நிரந்தரமா நீ அங்கேயே இரு அப்படின்னு பகவானை தள்ளி விட்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. வந்து பாண்டவர்கள் வந்து யாகம் செய்யறாங்க மாதாஜி, அஸ்வமேத யாகம். அதுல வந்து அவிர்வாகத்தை கிருஷ்ணருக்கு கொடுக்குறாங்க. சிசுபாலன் அவரை கேவலமா பேசுறான். அதுலதான் 100 வரைக்கும் போட்டு 101வது சக்கரத்தை வீசிடுறாரு. ஆமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். அப்புறம் வந்து இந்திரபிரஸ்தத்துலதான் அஸ்வமேத யாகம் நடக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது 16.20. ஆசுரிம் யோனிம் ஆபன்னா மூட ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய யத மாம் கதிம். குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்பி அசுரத்தனத்துல வந்து திரும்பி பிறந்து திரும்பி இறந்து அங்கேயே வந்து பிறவி எடுக்கும் இத்தகையர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவளை பத்தியில நம்ம ஆக்சுவலி படிக்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து அந்த கேட்டகரியில் வரமாட்டோம். இருந்தாலும் அவளோட கதி என்ன ஆகும்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு இது கொடுத்துருக்கு. என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அசுரத்தனத்தோடு இந்த மாதிரி குவாலிட்டிஸ் தான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 16.21. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனः காமக் க்ரோதஸ்ததா லோபஸ்தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இதுல எது இருக்கு? நமக்கு ஒண்ணு இல்லைனாலும் கோபம் இருக்கும் இல்லையா, உள்ள ஒரு பேராசை இருக்குமா, இல்ல காமம் இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா. அதுவும் இல்லைன்னா ரொம்ப குட், தென் we are not in இந்த பிராக்கெட்ல இல்லைன்னு அர்த்தம். ஒரு இதுல நம்ம பார்த்துக்கணும். அப்ப நம்ம தப்பிச்சணும், இந்த இதெல்லாம் நமக்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப அது வந்து நரகத்துக்கு கொண்டு போய் உள்ள அந்த கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். காமம், குரோதம், காமம், குரோதம், அப்புறம் அது கிரீட், லஸ்ட், இதுதான் நம்மள வந்து கீழே தள்ளுது. There are 3 gates leading to hell: lust, anger and greed. Every sane man should give up, for they lead to degradation of the soul. அப்ப இது வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு, திரௌபதியை நோக்கி ஒரு காமம் இருந்தது. அப்ப என்னாச்சு? யார் ஜெயிச்சாங்க? கிருஷ்ணான்னு விட்டோன்னு கிருஷ்ணா தான் வந்து காப்பாத்தினார். இவங்க எல்லாம் வந்து கௌரவர்கள்லாம் அவங்களுக்கு ஒன்றும் சாத்தியமாகல, நினைச்சது ஒன்றும் நடக்கல. அப்புறம் பாண்டவர்கள் மீது கோபம். யாருக்கு? கௌரவர்கள். என்ன எடுத்து சண்டை நடந்தது நமக்கு தெரியும். ரிசல்ட் பாண்டவர்கள் தான் ஜெயிச்சார்கள். அப்புறம் என்னது? அஸ்தினாபூர் ராஜ்யம் மீதான பேராசை. அவளுக்கு வந்து நாங்க தான் வந்து ரூல் பண்ணோம், யாருக்கும் நாங்க தர மாட்டோம் அப்படின்னு என்ன எடுத்து அவங்க போய் சேர்ந்துட்டா கடைசியில பாண்டவர்களுக்கு தான் கிடைத்தது. ஆசை, பேராசை, கோபம், இது 3 நம்ம வந்து விட்டு வைக்கணும். தர்மக்ஷேத்ரா எனும் குருக்ஷேத்திரத்தில் மகாபாரதத்தின் மிக கடுமையாக போருக்கு வழிவகுத்தது. இந்த காமம், குரோதம் எல்லாம் இருந்ததுனாலதான் இந்த மாதிரி மகா பெரிய போருக்கு வந்து அது வழிவகுத்தது. 16.22. ஏதல் விமுக்த கௌந்தேய தமோத்வாரை திரிபிர்நரஹ ஆசரத்யாத்மன ஸ்ரேயஸ் யதோ யாதி பராம் கதிம். குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணவிற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். அப்ப என்னது? அந்த 3ம் அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா என்ன ஆகும்? ஸ்லோலி ஸ்டார்ட் டு turn towards the other side. அங்க என்ன இருக்கு? அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இப்ப கரெக்டான பிளாட்ஃபார்ம்ல வந்திருக்கோம். இஸ்கான்ங்கிற பிளாட்ஃபார்ம்ல நமக்கு சொல்லி கொடுக்குற யாரு? பிரபுபாதா. எப்படி இதுல டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்தது. அவர் எழுதின புக்கு தான் படிக்கிறோம். அப்போ
அதுல ஒண்ணும் தப்பு இருக்காது. அப்ப அதை வந்து கரெக்டா நம்ம படிச்சு அந்த பகவத்கீதா, பாகவதம் இதெல்லாம் கற்று என்னது ஸ்டடி ஆஃப் வேதாஸ், ஆஸ்டாரிட்டி, சென்ஸ் கண்ட்ரோல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அந்த மாதிரி இந்த படிப்படியா போக போக என்ன ஆகும், பகவானுடைய இலக்கை அடைந்து விடுவோம். இதுதான் வந்து ஒரு கரெக்டான பாதை. அப்ப நம்ம இதுல இருந்து திரும்பி இந்த 3 இதெல்லாம் சொன்னோமே, கிரீட் அதெல்லாம் திரும்பி நம்ம முகத்தை திரும்பினா என்ன அர்த்தம், we should show our back to that. அண்ட் நம்ம வந்து இதை அக்செப்ட் பண்ணிட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகணும். 16.23 யசாஸ்திரவிதிம் உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதஹ ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போல் போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ந சுகம் ந பராம் கதிம். பகவானை கூட அடைய முடியாது, சுகமும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. அதனால ஸ்கிரிப்சர்ஸை வந்து மதிக்கணும், பகவானை மதிக்கணும். அது சாஸ்திர விதிமுறைகளை கண்டிப்பா நம்ம வந்து ஃபாலோ பண்ணதான் வேணும். அது வந்து நம்ம மனம் போக்கில நம்ம வந்து நடக்கலாம், எப்ப வேணா எழுந்துக்கலாம், என்ன வேணா சாப்பிடலாம், எப்படி வேணா இருக்கலாம். சம் பீப்புள் டாக் லைக் தட். ஏன்னா அவ சொல்லுவான் லைஃப் ஒருக்கா தான் கிடைச்சிருக்கு, ஏன்னா அவங்க இந்த ஒரு ஜென்மத்தை தான் அவங்க பார்க்கணும், போன ஜென்மத்தில் மறந்து போயிட்டான். ஸோ வாட் ஹி திங்ஸ் இஸ் லைஃப்ங்கிறது ஒரு வாட்டி தான் வருது, நல்லா என்ஜாய் பண்ணுப்பா அப்படிங்கிற. பட் ஆன்மீகத்துல இருக்கணும் அதெல்லாம் நம்ம நம்புறது கிடையாது. வி பிலீவ் இன் முன்னாடி ஜென்மம் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. ஆன் திஸ் பேசிஸ், இந்த ஜென்மத்தை நம்ம என்ன பேசிஸ், அந்த பேசிஸ்ல தான் அடுத்த ஜென்மம் கிடைக்கும். நாட் ஓன்லி இந்த இது, அப்புறம் பாவமுட்டைகள்லாம் இருக்கே ஆன் தட், இதுல வச்சு நிறைய இருக்கு. அதை பத்தி எல்லாம் படிக்கணும்னா நிறைய இருக்கு. கர்மாவை பத்தி பெரிய ஒரு இதே இருக்கு. பிராரப்த கர்மா வந்து ஃப்ரக்டிஃபை ஆன கர்மா தான் பிராரப்த கர்மா. அது வந்து இது இருக்கு, நிறைய வந்து மூட்டையா இருக்கு. இன்னும் அது ஃப்ரக்டிஃபை ஆல, அந்த மூட்டையெல்லாம் திறந்து நமக்கு அது கொடுத்தாதான் தெரியும். இன்னும் நிறைய கச்சராலாம் வெளியில வரும். அடுத்தது என்ன இது பாருங்க. அப்ப அதையும் விடு பண்ணனா என்னது, ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்ல சொல்ல இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பாவங்கள்லாம் குறைந்து வரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. படிங்க. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய காரிய ஸ்திதௌ ஞாத்மா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்து மிகார்ஹசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள முடியும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்போ சாஸ்திரங்களை நம்பினாதானே இதெல்லாம் படிக்க முடியும், இதெல்லாம் படிக்கிறதுக்குன்னு வந்தாதானே இதை கற்க முடியும் நமக்கு. அப்போ நம்ம வந்து எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு எப்படி தெரியும், ஒன்லி சாஸ்திரங்கள் தான் நமக்கு வழி நடத்தும். அண்ட் அது சாஸ்திரம் படிக்கிறதுக்கு ஒரு குருமார்கள் தான் வேண்டி இருக்கு. அவர் சொல்றபடி நம்ம வந்து பண்ணணும். என்ன இப்ப இஸ்கான் இஸ் தி பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். ஏன்னா கரெக்டா வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாம் கரெக்டா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லும் போது we can upgrade ourselves. முள்ள நம்ம வந்து நம்மளோட நம்ம பாஸ்ட் ஜேர்னியை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஆஹா இவ்வளவு இப்ப நீங்களும் ஒரு மாசம் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து அதான் சொன்னேன் 16th day 16 டேல யூ கேன் ஃபைண்ட் சம் டிஃபரன்ஸ். ஏதோ ஒரு கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டெஃபினெட்லி இருக்கும். மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வில் கெட். ரெகுலரா அட்டென்ட் பண்றவாளுக்கு நல்ல இதா பக்தியோட பண்ணிட்டுன்னா கண்டிப்பா ஒரு இது 16 டேஸ்லயே கொஞ்சம் தெரியும். ஆனா நாம ஜபம் பண்ண இன்னும் நிறைய ஒரு இது தெரியும். நம்மளோட இது மாற்றம் இல்லாம வேற நிறைய இதுல கூட நமக்கு நல்ல என்னது அனுகூலமா உள்ளதெல்லாம் கூட நடக்க ஆரம்பிக்கும். எஸ் தக்ஷ பிரஜாபதியோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அதையும் குட்டி ஸ்டோரி முடிச்சோம். மகாராஜா தக்ஷ பிரஜாபதி தனது பெருமை ஆணவம் கோபம் ஆசுரி குவாலிட்டிஸ்ல இருந்தார். கடுமை மற்றும் அறியாமை காரணத்தால் சிவனை யாகத்திற்கு அழைக்கவில்லை. அவர் ஒரு யாகம் வச்சிருந்தார், அதுல வந்து சிவனை அழைக்கவில்லை. அவரோட மனைவி அவர் வந்து என்னது சத்தி தேவி அவரையும் வந்து பொண்ணையும் கூப்பிடல, யாகத்துக்கு வந்து அழைக்கலை. அப்ப அவர் வந்து யாகம் பண்றான்னு சொல்லிட்டு எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் போயிட்டு இருக்கா. இது இவ பார்த்துட்டு சத்தி தேவி சொல்றா, சிவன் நிறைய பேர் போறாங்களே, நான் எங்க வீட்டு கேட்டோன்னு பார்த்தா இல்ல உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், உங்க அம்மா அப்பா வீட்டுல வந்து யாகம் பண்றாங்களே அப்படின்னு. ஓஹோ அப்படியா, என்ன கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்றா, வந்து எங்க வீட்டுல வந்து யாகம் பண்றாங்க, அதனால எனக்கு இது நான் போனோம் அப்படின்னு. இவர் சொல்ற உன்னதான் கூப்பிடவே இல்லை, நீ ஏன் போனோம் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு சிவன் சொல்லும்போது, இல்ல என்ன இருந்தாலும் என்னோட அம்மா அப்பா வீடு தானே, அவங்க என்ன கூப்பிடுறது, என்னோட ரைட் இருக்கேன், நான் வந்து அம்மா அப்பா வீட்டுக்கு நான் எப்ப வேணா போலாமே, அவங்க கூப்பிடலைன்னா என்ன. அங்க போகும்போது என்னன்னாக்க இவர் ஒண்ணு கேட்கவே செய்யறாரு. அப்பா தக்ஷ பிரஜாபதி ஒண்ணு யாரும் இங்க வர சொன்னா அப்படின்னு கேட்டோன்னே அவருக்கு ரொம்ப இன்சல்ட்டா ஃபீல் பண்ணி வந்து தீ குளிச்சு விடுறாங்க. வந்து யஜ்யம் நடத்துற இந்த இதுலயே வந்து இறங்கிடுறான், இறந்து போயிடுறான். சோ அது வந்து தெரிய வந்தது, சிவனுக்கு தெரிய வந்து அவர் வந்து அந்த சடலத்தை எடுத்துட்டு போறார். அதான் அப்பதான் அந்த இந்த நர்த்தனம்லயே அது என்னது தாண்டவம், அந்த தாண்டவம் ஆடினார் எல்லாம் ஸ்டோரி இருக்கு. சோ அது கோவம் வந்து என்ன பண்றார், கழுத்தையே வெட்டிட்டார் பிரஜாபதியோட.
தக்ஷ பிரஜாபதி கழுத்தை வெட்டி அப்புறம் அவர் மன்னிப்பு போடுறார். ஐயோ எங்க ஆணவத்தின் காரணம் என் பெண்ணையே நான் என்னோட பொண்ணை வந்து நான் இழந்துட்டேன். ரொம்ப ஹி ஃபீல்ஸ் அதை வந்து ரியலைஸ் பண்றேன். இவெல்லாம் அரக்க குணங்கள்லாம் அப்படித்தானே இல்லையா? அவ வந்து க்ஷண நேரத்துல ஒரு டிசிஷன் எடுப்பா. சடன்லி தே வில் ஃபீல் பேட். சடன்லி நல்லவாள் ஆயிடுவா. அவளுக்கு அந்த ஸ்திர புத்தியே கிடையாது. சோ அவர் வந்து ஒரு சரி ஆட்டோட தலையெடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அண்ட் பகவானோட இது என்னது கொஞ்சம் சரண் அடைஞ்சாலே ஓகே தே பிகம் வெரி ப்ளீஸ். அவெல்லாம் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சோ ஓகே யூஆர் எக்ஸ்கியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலையை வச்சு அவருக்கு வந்து இது மறுவாழ்வு கொடுத்து விட்டார். அப்புறம் நிறைய இருக்கு அந்த இது அந்த இது ரத்தம்லாம் எல்லாமோ சம்திங் எல்லாம் ஸ்டோரி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப நம்ம பார்க்க வேண்டாம். ஓகே, இப்ப நம்ம என்ன படிச்சோம் இன்னைக்கு? ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள் பார்த்தோம். அப்புறம் வந்து 7ல இருந்து 20 வரைக்கும் அசுர குணமே நிறைய பார்த்தோம். 21ல இருந்து 24 என்ன தேர்வு? கடைசியில என்னது? உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல், பகவானை நோக்கி நம்ம வந்து இதுல இருந்து விடுதலை பெற்று போறோம். இதுதான் அத்தியாயம் 16 சுருக்கம். அப்படியாக 16 சாப்டர் முடிந்துவிட்டது. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம்.